இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா அமேசான் மலைக்காடுகளை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலைக்காடுகள் அப்படின்னு சொன்னால் எதுன்னு பார்த்திங்கன்னா அது அமேசான் மலைக்காடுகள் தான். அப்படிப்பட்ட அந்த அமேசான் மலைக்காடுங்கிறது தென் அமெரிக்காவோட அமேசான் ஆற்றுப்படுகையில் இருக்கிற ஒரு பெரிய மலைக்காடு. அந்த அமேசானியா மற்றும் அமேசான் படுகை அப்படின்னு சொல்லி நம்மளால் அழைக்கப்படுற இதோட பரப்பளவு 7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் ஆகும். இதில் காடு மட்டும் 5.5 மில்லியன் சதுர கிலோமீட்டர், அதாவது 55 லட்சம் சதுர கிலோமீட்டராக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இது 9 நாடுகளில் பரவி உள்ளது. அதாவது அமேசான் காடுகள் அப்படிங்கிறது ஒரு நாட்டில் மட்டும் இருக்கக்கூடிய காடு கிடையாது. இது மிகப்பெரிய மலைக்காடு. இது கிட்டத்தட்ட 9 நாடுகளில் பரவி இருக்குது. இதில் பிரேசில் மட்டும் ஏறத்தாழ 60% அந்த அமேசான் மலைக்காட்டை 60% அதிகபட்சமாக உள்ளடக்கி இருக்கிறது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசில். இது தவிர கொலம்பியா, பெரு, வெனிசுலா, ஈக்வெடார், கயானா, பொலிவியா, சுரினாம், பிரான்ஸ், கயானா இந்த நாடுகள்லேயும் இந்த அமேசான் மலைக்காடானது ஒரு சிறு பகுதியை உள்ளடக்கியிருக்கு. இதில் 4 நாடுகளில் உள்ள அமேசானஸ் அப்படிங்கிற ஒரு மாகாணம் இக்காட்டின் காரணமாகவே உருவானது. இதோட சிறப்புகள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் அறியப்பட்ட 10ல் ஒரு உயிரினம் அமேசான் மலைக்காடுகளில் இருக்கிறது தான். உலகத்தோட பாதி அளவு மலைக்காடு எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அது அந்த அமேசான் மலைக்காடுகள் தான். இதோட பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1.4 பில்லியன் ஏக்கர் ஆகும். அமேசான் மலைக்காட்டில் 4100 மைல் நீளம் கொண்ட அமேசான் ஆறு பாயுது. அது மட்டும் இல்லை 2.6 அதாவது 22.6 மில்லியன் சதுர மைல் பரப்பளவு கொண்ட அமேசான் வடிநிலம் தென் அமெரிக்காவோட 40% இருக்குது. இதோட பல்லுயிரியத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா உலகத்தில் இருக்கிற பாதிக்கும் மேற்பட்ட மலைக்காடுகளில் மிகப்பெரியதும் அதிகபட்சமான உயிரின பன்மை கொண்டதுமான ஒரு மலைக்காடு அந்த அமேசான் காடு மட்டும்தான். உலகத்தில் வாழும் உயிரின வகைகளில் 10ல் ஒரு பங்கு அமேசான் மலைக்காடுகளில் இருக்கிறதா தான் இன்னைய வரைக்கும் ஆய்வுகள் அறிக்கைகள் சொல்லுது. இதுவே உலகத்தோட மிகப்பெரிய உயிரின தொகுப்பாக கருதப்படுது. இந்த உலகத்தில் இந்த பகுதி 2.5 மில்லியன் பூச்சி இனங்களுக்கும் 10,000க்கும் அதிகமான தாவர வகைகளுக்கும் ஏறத்தாழ 2000 பறவை பாலூட்டி இனங்களுக்கும் இது தாயகமாக இருக்குது. உலகத்தில் உள்ள அனைத்து பறவைகளில் 5ல் ஒரு பங்கு இந்த மலைக்காடுகளில் மட்டுமே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த அமேசான் மலைக்காட்டுகளை 60% உள்ளடக்கி இந்த பிரேசில் தான். அப்படிப்பட்ட இந்த பிரேசில் எப்படிப்பட்டதுன்னா பரப்பளவிலும் மக்கள் தொகையிலும் உலகத்தோட 5வது பெரிய நாடாக இருக்கிறது எந்த நாடுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிரேசில் தான். ஆனால் வளமையான நீர்வளத்துலேயும் செழுமையான பல்லுயிர் பெருக்கத்துலேயும் முதலிடத்தில் திகழ்கிறது எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த உலகத்தில் பிரேசில் தான். மலைக்காடுகள் இயற்கை அன்னை கொடுத்த கொடையாக அந்த பிரேசிலுக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது உலகத்தில் உள்ள மலைக்காடுகளில் 3ல் ஒரு பகுதி யார் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரேசில் தான் வச்சுருக்காங்க. பல்வேறு வகையான வெவ்வேறு உயிரினங்கள் வாழ்வதற்கு ஏற்ற சூழ்நிலை இந்த பிரேசிலில் தான் இருக்குது. ஏன்னா இது ஒரு மலைக்காடு. பூமியில் வசிக்கும் உயிரினத்தில் 30% அமேசான் மலைக்காடில் இருக்கிறதா ஒரு ஆய்வறிக்கை மதிப்பீடு பண்ணியிருக்காங்க. வெவ்வேறு விதமான 40,000 தாவர இனம், 430 வகை பாலூட்டி, 2.5 மில்லியனுக்கு அதிகமான பூச்சி வகைகளை உள்ளடக்கிற இந்த அமேசான் காடுகளில் ஒவ்வொரு வருஷமும் புதிய புதிய உயிரினங்கள், பூச்சி இனங்கள், பறவை இனங்கள்னு கண்டுபிடிக்கிறது இன்னைய வரைக்கும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட 3ல் 2 பங்கு உலகின் மிகப்பெரிய மலைக்காடுகளை கொண்ட பிரேசிலில் தான் காணப்படுது. இந்த தனித்துவமான வாழ்விடத்தில் அனைத்து விதமான தாவரங்கள், விலங்கினங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறது இங்கே ஒரே ஒரு விஷயம்தான் மழை. இங்கே இது ஒரு மலைக்காடுங்கிறதுனால அதிகப்படியான மழை பெய்யறதுனால இது அத்தனை வகையான பூச்சி இனங்கள், பறவை இனங்கள், விலங்கினங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஒன்றிணைக்குது. பூமியோட கீழ்ப்பகுதியில் இருப்பதால் அமேசான் பகுதியில் அதிகப்படியான மழைப்பொழிவு இருக்குது. பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்கிற காடுகளில் இருந்து வெளியே வரும் வெப்பம் அட்லாண்டிக் பெருங்கடல் இருக்கும் ஈரப்பதத்தை ஆவியாக்கிறது. அதாவது பூமத்திய ரேகைக்கு அருகில் இருக்கிற காடுகளிலிருந்து வெளிவரும் அதிகப்படியான வெப்பமானது அந்த அட்லாண்டிக் பெருங்கடலில் இருக்கிற ஈரப்பதத்தை ஆவியாக்குது. பிறகு அது என்ன ஆகுதுன்னா கிழக்கு வணிக காற்றால் அது காற்று மூலமாக அது வேறு இடத்துக்கு பரவுது. இப்போ ஒரு இடத்துல உருவாகிற மேகம் ஒரே இடத்துல நிற்கிறது இல்லை, வேறு இடத்துக்கு போகுது. அந்த மாதிரி தான் ஆவியாக அந்த நீர் மேலே போய் சுருங்கி நிலையான மலை மேகங்களாக உருவாகி மலை மேகங்கள் கனமழையே கொடுக்குது. இது மீண்டும் மீண்டும் சுழற்சி முறையில் தொடர்வதால் அமேசானில் மழை வளம் அதிகமாகவே இருக்குது.
மலைக்காடுகள் வழியாக சுமார் 400 மைல் பயணித்து கடலில் கலக்கக்கூடிய அந்த அமேசான் ஆறு உலகத்திலேயே 2வது நீளமான அந்த ஆறாக கருதப்படுது. கொண்டு வரோட நீரின் அளவின் அடிப்படையில் பார்த்தா அமேசானு உலகத்தில் மிகப்பெரிய ஆறு ஆகும். இளஞ்சிவப்பு டால்ஃபின்னு, போடோ, சிவப்பு வண்ண பிராணாக்கள் போன்ற தனிப்பட்ட இனங்கள் அமேசானில் என்ன இருக்குதுன்னு கேட்டால் பிரானா இருக்குதுன்னு முக்கியமாக எல்லாருக்குமே இன்னைய வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, அமேசான் நதியில் என்ன இருக்குது, அமேசான் நதியில் பிரானா இருக்குதுப்பா, மனிதனை கடிச்சு கொண்டுரும்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது மனிதர்களை கடிக்காது. இந்த மாதிரி அரிய வகை முக்கியமான மீன் இனங்கள், இந்த சிவப்பு வண்ண டால்ஃபின்கள்லாம் வேறு எங்கேயும் அவ்வளோவா பார்க்க முடியாது. இந்த மாதிரி அரிய வகை உயிரினங்கள்லாம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த அமேசான் நதியில் தான் இருக்குது. அமேசான் படுகையோட தெற்கிலிருந்து பயணம் பண்ணால் உலகத்தோட மிகப்பெரிய நன்னீர் ஈரநில அமைப்பில் ஒன்றான வாஸ்ட் பந்தானல், அதாவது நன்னீர் ஈரநில அமைப்புகளில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாஸ்ட் பந்தானல். அதை இருந்துட்டு பார்க்கலாம். கிட்டத்தட்ட எவ்வளவு தூரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தெற்கிலிருந்து பயணித்தா இதை பார்க்கலாம். பராகுவே நதி அது மட்டும் இல்லாமல் அதன் துணியாறுகளால் உருவாக்கப்பட்டிருக்கிற சதுப்பு நிலங்கள் மற்றும் ஏரிகள், பிலானால்டோ மலைப்பகுதிகள், இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இந்த சமவெளி பிரதேசத்தில் நிலவர தட்பவெப்பநிலை, வழக்கமான வெள்ளம் மற்றும் வறட்சி அமைப்பானது ஹெலிகாப்டர், டேம் செல்ஃபிஷு போன்ற பூச்சி இனங்கள், நதி நீர்நாய்கள், ஜாகுவார்கள், செந்நில ஐவனக்கிளி போன்ற அற்புதமான தனித்துவமான உயிரினங்களுக்கு வாழ்விடமாகவே இருக்குது.